இந்த கீகோன் என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னால் மோதி திரும்புதல். இந்த வார்த்தைக்கு பெயர் அர்த்தம் அதுதான். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இது எங்க ஓடுகிறது? எத்தியோப்பியாவை சுற்றி என்ன செய்கிறது? ஓடுகிறது. இது போய் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு திரும்ப என்ன செய்யும்? ரிட்டர்ன் பண்ணும். இது எங்க சுத்தி ஓடும்? எத்தியோப்பியா ஓடுது. இந்த எத்தியோப்பியா என்கின்ற அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் என்று சொன்னா கருகின அல்லது தீந்த முகமுள்ள தேசம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த நதி ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்துல ஆவியை பெற்றவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், இந்த நதியை பெற்றவன் ஒரு இருளடைந்திருக்கிற ஜனங்களை சுற்றி என்ன செய்கிறான்? அவன் ஓடுகிறான். அந்த பாவத்தில இருண்டு போன உலகத்தில இருக்கின்ற, தன் வாழ்க்கையில பிரகாசிக்காமல் இருக்கின்ற, முகங்கள் கருத்திருக்கிற, காய்ந்து போயிருக்கிறதான, வறட்சியா இருக்கிறதான அந்த ஜனங்களை சுற்றி, அந்த ஜனமாகிய எத்தியோப்பியாவை சுற்றி இந்த நதி என்ன செய்கிறது? ஓடுகிறது. காரணம் என்ன? அந்த இருண்டு போய், வறண்டு போய், காய்ந்து போன நிலங்கள் வெடித்து போயிருக்கிற அப்படிப்பட்ட ஆத்துமாக்களை சுற்றி இந்த நதிகள் ஓடும்போது அந்த இடத்தில் என்ன செய்கிறது? மிகப்பெரிய ஒரு செழிப்பை இந்த நதிகள் என்ன செய்கிறது? உண்டாக்குறதை நாம் என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். நாம் எப்போதுமே ஏற்கனவே இயேசு சொன்னார், ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒருவனை காட்டிலும் ரட்சிக்கப்படாதிருக்கிற 99 பேருக்காக, இல்ல 99 பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறவனை காட்டிலும் அந்த ரட்சிக்கப்படாதிருக்கிற அந்த ஒருவனை தேடி ஆண்டவர் என்ன செய்கிறார்? மனம் திரும்ப அவசியம் இல்லாத 99 பேரை காட்டிலும் மனம் திரும்பாதிருக்கிற, தன்னுடைய முகங்கள் கருத்திருக்கிற, தன்னுடைய வாழ்க்கை இருளடைந்திருக்கிற, தன்னுடைய வாழ்க்கையில வறட்சியாயிருக்கிற, எந்த விதமான பசுமையும் காணாதிருக்கிற அந்த நபர்களை தேடி ஓடுகின்ற ஒரு ஆறு தான் இந்த ஆறு.